நேத்து உங்கள்கிட்ட ஒரு மிஷின் வாங்கிட்டு போனேன், ஒரே நாள்ல உடஞ்சு போச்சு, ஊசியெல்லாம் உடஞ்சிருச்சு, ஒழுங்காவே தைக்க மாட்டேங்குது. என்னத்த ஊசியா மாத்தனீங்க? சார் அப்படிலாம் எதுவும் நடக்காது சார். எந்த மிஷின்ல எந்த துணி வச்சு தச்சீங்க? தையல் மிஷின்ல துணியை வச்சு தச்சோம். இந்த மிஷின்ல தான் இதுதான் தைக்கணும்னு என்ன ரூல்ஸ் போட்டிருக்கீங்களா? சார் முதல்ல மிஷின் வாங்க போறோம் அப்படின்னா சின்னது வாங்கணுமா, பெருசு வாங்கணுமா, டேபிள் டாப்பா, இண்டஸ்ட்ரியல் மிஷினா, பெடல் மிஷினா, ஜிக்ஸாகா, இப்படி இந்த வகையில எதை வாங்கணும், நம்ம கம்மியான காசு கொடுத்து வாங்கி அதிக லாபம் தர்ற மாதிரியான மிஷின் எதெல்லாம் இருக்கு, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரியான தையல் மிஷின் எதெல்லாம் இருக்குன்ற அடிப்படை விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் வாங்கணும். அண்ணே இந்த அக்காவுக்கு மிஷினை பத்தி நிறைய விஷயம் தெரியுதுனே, என்னன்னு கேட்போனே. உனக்கு தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம். சொல்லுங்க மேடம். சார் முதல்ல நம்ம மிஷின் வாங்க போறோம் அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக வாங்க போறோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும் சார். ஏன்னா இப்போ சில பேர் வந்து எனக்கு மட்டும் தான் தைக்க போறேன், இல்லாட்டி வீட்டில் ஏதாவது கிழிஞ்சிருக்கும் அதை மட்டும் தான் தைக்க போறேன், இல்லாட்டி வெளியே வந்து நான் தச்சு கொடுத்து பிஸ்னஸ்க்காக வாங்க போறேன் ஒரு மிஷினை அப்படின்றத எதுக்காக வாங்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சு வாங்கணும் சார். ரெண்டாவது விஷயம் பட்ஜெட். நான் இப்போ இந்த நம்ம கடையில் 7000லேருந்து 46,000 வரைக்கும் மிஷின் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து நான் 46,000 மிஷினே வாங்குங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டுக்குள்ள மிஷின் வாங்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது ரொம்ப முக்கியம் சார். மூணாவது விஷயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடம். இப்போ சில பேர் என்ன நினைப்பாங்க, இவ்வளோ பெரிய மிஷின் வைக்கலாம் இடம் இல்லை, தச்சுட்டு எங்கேயாவது எடுத்து வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்காக இருக்கிறது தான் இந்த வேற மிஷின் இருக்கு. அப்போ நீங்கள் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு எவ்வளோ இடம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு இந்த 3 விஷயத்தோட அடிப்படையில் தான் சார் ஒரு மிஷினே வாங்கணும். அக்கா நீங்க சொன்ன விஷயம்லாம் நான் கொஞ்சம் பார்த்தாங்க வாங்கினேன். ஆனா மிஷின்ல 4 டைப்ஸ் இருக்குன்னு சொன்னீங்களக்கா, அதுல தான் நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன். அந்த 4 டைப்ஸ் என்னன்னே உனக்கு தெரியாதா மேடம்? நீங்க அது கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க மேடம். இதோ சொல்றேன் மேடம். இந்த 3 விஷயத்தையுமே நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க பார்க்க வேண்டியது நார்மல் டைப்ல வாங்க போறோமா இல்ல எலக்ட்ரிக் டைப்ல வாங்க போறோமா அப்படின்றத முடிவு பண்ணணும். இதுலயே வந்து டேபிள் டாப், இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷின், பெடல் மிஷின் இதெல்லாம் இருக்கு. இப்போ நான் வந்து மிஷின் கத்துக்கிட்டு இருக்கேன், இப்போ எனக்குள்ள ட்ரெஸ் மட்டும் தச்சுக்கணும், இல்லாட்டி வீட்டில் ஏதாவது கிழிஞ்சிருந்துச்சுன்னா அதை மட்டும் தச்சுக்க போறேன் அப்படின்னா நீங்க சின்னதுலயே பெடல் மிஷின் இருக்கு, அந்த மிஷினை நீங்க வாங்கி கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல எனக்கு இந்த பெடல்ல அடிக்க கால் ரொம்ப வலிக்குது அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா இதுல நீங்க ஒரு மோட்டர் மட்டும் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும் சார். உடனே உங்களுக்கு வந்து அது எலக்ட்ரிக் டைப்பா மாதிரி உங்களுக்கு கால் வலி இல்லாம பவர்லயே நம்ம அடிச்சுக்கலாம். மேடம் இந்த பெடலிங் மெஷின்ங்கிறது ஒரு பேசிக்கா கத்துக்கிறவங்க தைக்கிறது தானே, அதெல்லாம் என் தங்கச்சி ரொம்ப நல்லாவே கொஞ்சம் பொறுனே அக்கா, அதையும் கொஞ்சம் எப்படி டச் காட்டுங்கக்கா. அது உனக்கு எப்படி தைக்கிறதுன்னு தெரியாதா? செருப்பாளையே அடிக்கணும்டா. இதோ சொல்றேன் மேடம். சொல்லி போ, என்ன ஏதுன்னு போய் பார்த்து கத்துக்க போ. பார்த்து கத்துக்கிட்டியா? இப்போ ரெண்டாவதா இருக்கிறது இதோட எனக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா பேசிக் லெவல்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தான் எலக்ட்ரிக் மாடல்ல டேபிள் டாப் மிஷின் இருக்கு. இப்போ நம்ம வீட்டில் இடம் இல்லை, எங்கேயாவது தச்சு முடிச்சுட்டு தூக்கி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த டேபிள் டாப் மிஷின் ரொம்பவே ஆப்டா இருக்கும். இப்போ இந்த டேபிள் டாப் மிஷின் நீங்க தச்சு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டு கபோர்ட்ல கூட தூக்கி வச்சுக்கலாம். இதோட ரேட் வந்து 12,000ல தான் நம்ம கடையில் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுல வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நீங்க என்னென்ன எம்ப்ராய்டரியில தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட தச்சுக்கலாம். இந்த டேபிள் டாப்போட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல 7, 9 இருந்து 300 வரைக்கும் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்ல இருக்கு, நம்ம ஈஸியா தச்சுக்கலாம். என்னது 300? அக்கா எனக்கு அதே தச்சு காட்டுங்கக்கா. காட்டிடுங்க மேடம். மேம் இந்த டேபிள் டாப் மிஷினில் இங்கே மாதிரி நிறையா எம்ப்ராய்டரிஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த எம்ப்ராய்டரி வேணும், நம்மளோட ப்ளவுஸ்லையோ சுடிதார்லையோ இந்த இடத்துல எதை தைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு இதை செலக்ட் பண்ணிட்டு இதோட லென்த்தை மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம தைக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அதோட டிசைன்ஸ் இங்கே வந்துடும். பார்த்துக்கிட்டியா? அடுத்து 300 டிசைன் பண்ணி தர்றேன். அடுத்து நீங்க ஜீன்ஸ் தைக்கணும், இல்லாட்டி எம்ப்ராய்டரி போட்ட ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ்லாம் நம்ம மிஷின்ல தைக்கணும் அப்படின்னா சாதா மிஷின் இது செட் ஆகாது. அப்படி தைக்கும் போது தான் நம்மளோட ஊசிலாம் உடையிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வரும். இப்போ நான் ஜீன்ஸ் தைக்க போறேன் அப்படின்னா அதுக்கான மிஷின் தான் இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷின் அப்படின்னு சொல்றது. இது நம்மளோட கடையில 22,500 ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வீட்டில் வந்து இந்த வெளியே தச்சு கொடுக்கணும், வெளியே பிஸ்னஸ்க்காக நிறைய பேருக்காக நான் தச்சு கொடுக்க வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷினை கூட வாங்கி பயன்படலாம். இது இண்டஸ்ட்ரியல் மிஷினு ஜீன்ஸ் தைக்குமா மேடம்? அப்ப ஜீன்ஸ்னா இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷின் தான் தைக்கணுமா? ஆமா சார். இந்த பெடல்ல தைக்க கூடாதா? சார் என்ன அந்த மிஷின்லாம் தச்சிங்கன்னா ஊசி உடஞ்சுக்கிட்டே இருக்கும் சார். எத்தனை ஊசி மாத்தினாலும் உங்களுக்கு வரிசையா உடஞ்சுதான் இருக்கும். நேத்து நாங்க வாங்கிட்டு போனது இந்த மிஷின் மேடம். இப்பதான் கிளாஸ்ல சேர்ந்துருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கிளாஸ்ல சேர்ந்துருக்காங்க. சரி சார். மிஷின் வேணும்னு கேட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டேன். சரிங்க சார். என்ன செய்யறாங்க, அண்ணே உன் ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று போட்டிருப்பியா, அதர பழசா இருக்கும்லண்ணே, அந்த ஜீன்ஸ் பேண்ட் 3 வருஷமா போட்டிருக்க, அதை கூடனே டவுசரா மாத்தி தரேன்னு சொல்லி அதை இந்த மிஷின்ல உட்காந்து தச்சு ஊசியை உடச்சு விட்டாங்க மேடம். இங்க வந்துகிட்டு நல்ல பிள்ளை மாதிரி நான் வேற உங்களை திட்டிக்கிட்டேன் சார்.
மனசே கேட்க மாட்டேன். கேளு, சாரி கேளு. சார் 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 பரவாயில்ல சார், இப்போதான் சார் தையல் கிளாஸ் போய் கத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. பொதுவாகவே யாருக்கும் எந்தெந்த மிஷின்ல எந்த துணியை வச்சு தைக்கணும் அப்படின்றது தெரியாம தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வேணும்னே சார் தப்பு பண்ண போறாங்க. நீங்க வேணா பாருங்க, கிளாஸ் வேற சேர்த்து விட்டுருக்கீங்களே, பிற்காலத்துல பெரிய டெய்லரா வருவாங்க பாருங்க. ஆமாம் மேடம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க. இந்த பொண்ணுக்கும் இந்த தைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால தான் கிளாஸை சேர்த்து விட்டேன். ஒரு மிஷின் வேணும்னு கேட்டோன்னே வாங்கியும் கொடுத்தேன். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியும் தச்சு கொஞ்சம் பெரிய டெய்லராக வந்துடும். அப்போ சின்ன மிஷினாக எடுத்தோன்னே வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது நல்ல பெரிய மிஷினாக இருக்குது. சார் சார் அது ரொம்ப பெரிய மிஷின். அதான் இதை வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக போயிடும்ல, எல்லாமே கற்றுக்குறோம்ல. சார் நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா ஆரம்பத்திலே நம்ம ரொம்ப பெரிய மிஷினா வாங்கி கொடுத்துரும் அப்படின்னா எதை எப்படி தைக்கிறது அப்படின்ற இதெல்லாம் தெரியாம ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் தைக்க முடியல, இதை போய் யார் தப்பா அப்படின்ற ஒரு மனசு வந்து அவங்க அதுக்கப்புறம் தைக்காம விட்டுருவாங்க. அதனால ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய சின்ன மிஷினை வாங்கி கொடுத்துன்னு வைங்க, அவங்களுக்கும் ஆர்வம் அதிகமாகி நிறைய துணியெல்லாம் தைக்க ஆரம்பிப்பாங்க. போக போக பெரிய டெய்லர் ஆயிடுவாங்க. அப்பனா அந்த ஊசி உடஞ்ச மிஷின் இருக்குல்ல, அதை எங்களுக்கு சர்வீஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க. இனிமே உடைக்காம கரெக்டாக பார்த்து தைக்கணும், சரியா? என்ன டவுட்னாலும் மேடத்தை கேட்டுக்கண்ணே. பரவாயில்ல சார், நான் என்ன டவுட்னாலும் சொல்லி கொடுத்துட்றேன். இந்த ஜென்ரேஷன்ல இந்த பொண்ணுக்கு தையல் மேல ஆர்வம் வந்து ஒரு கிளாஸ் போறதே பெரிய விஷயம் சார். என்னைக்குமே காலகாலத்துக்கும் அழியாத ஒரு கலை அப்படின்னா தையல் கலை தான். ஆடை வடிவமைப்பு, விதவிதமா ஆடைகளை உருவாக்குறது, இது எல்லாத்துக்குமே தையல் கலை தான் முக்கியமான விஷயமே. சில கலைகள்லாம் இயற்கையாவே அப்பப்போ அழிஞ்சிருது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அழியாத ஒரு கலை அப்படின்னாலே தையல் கலை தான். இப்பெல்லாம் தையல் கலை போய் ஆடை உருவாக்குன்ற கலை போய் இன்னைக்கு ஆடை வடிவமைப்பு அப்படின்ற ஒரு கலையே உருவாகி இருக்கு. அதனால என்னைக்கா இருந்தாலும் இந்த தையல் கலை உங்க தங்கச்சிக்கு உதவி பண்ணதா போது. இன்னைக்கு கத்துக்கிறது அவங்களுக்கு பிற்காலம் வரைக்கும் உதவி பண்ணும் சார். எந்த மிஷினாலும் வாங்குங்க சார், நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்றேன். ரொம்ப நன்றி மேடம், நீங்கள் பேசுறதை கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சி வந்து நல்லபடியா இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு அந்த ஊசி உடஞ்ச மிஷின் நான் எடுத்துட்டு வந்துடுறேன், அதை சர்வீஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பா பண்ணிடலாம் சார். தேங்க்யூ. சரிங்க.